குன்னூர் காட்டேரி மலைப்பகுதியில் முப்படை தலைமை தளபதி பிபின் ராவத் உள்ளிட்ட 13 பேர் உயிரிழந்த விமானப்படை ஹெலிகாப்டர் விபத்து நடந்த இடத்துல இருந்து ஹெலிகாப்டரோட பிளாக் பாக்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பிளாக் பாக்ஸ்ல இருக்கிற டேட்டா விபத்துக்கான காரணங்களை கண்டுபிடிக்க உதவும்ன்ற நிலையில பிளாக் பாக்ஸ்னா என்ன, அதனோட பயன்பாடு என்னன்னு பார்க்கலாம். பிளாக் பாக்ஸ்ங்கிறது டைட்டானியம் அப்படிங்கிற தனிமத்தால ஆன தகவல் சேமிக்கும் ஒரு தொழில்நுட்ப கருவி. இந்த பாக்ஸ் சுமார் 13 பவுண்டுகள், அதாவது 6 கிலோகிராம் எடை கொண்டது. கருப்பு பெட்டின்னு சொல்லப்பட்டாலும் இது செம்மஞ்சள் கலர்ல தான் இருக்கும். பெரும்பாலும் ஏரோப்ளேன் அண்ட் ஹெலிகாப்டர்ஸோட வால் பகுதியில பொருத்தப்பட்டிருக்கிற இந்த கருவியில 2 பகுதிகள் இருக்கு. நமது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் டிசம்பர் 9 முதல் லட்சுமி ஹோம் அப்ளையன்சஸ் அண்ட் பர்னிச்சரின் புதிய கிளை திறப்பு விழா சலுகையாக சுபமுகூர்த்த சீர்வரிசை ஆஃபர் மற்றும் ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் நிச்சய பரிசு உண்டு. அதுல ஒரு பகுதி காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்னு சொல்லப்படுற விமானியரை குரல் பதிவி. இந்த பகுதியில ஏரோப்ளேன் அண்ட் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகிறதுக்கு முன்னாடி கடைசி 2 மணி நேரத்துல நடந்த பைலட்ஸோட கான்வர்சேஷன்ஸ் மற்றும் பைலட்ஸுக்கும் தரை கட்டுப்பாட்டு மையத்துக்கும் இடையிலான கான்வர்சேஷன்ஸ் சேமிக்கப்பட்டிருக்கும். இன்னொரு பகுதியான பிளைட் டேட்டா ரெக்கார்டர்னு சொல்லப்படுற விமான தரவு பதிவி ஏரோப்ளேன் அண்ட் ஹெலிகாப்டரோட வேகம், பறக்கும் உயரம், திசை, காலநிலை தகவல் போன்ற விமானத்தோட தொழில்நுட்ப தகவல்களை பதிவு செய்யும். பொதுவா இந்த பிளாக் பாக்ஸ் புவியீர்ப்பு விசையை விட 3400 மடங்கு விசையையும் 1000 டிகிரி செல்சியஸை விட அதிக வெப்பநிலையையும் தாங்கும். எவ்வளவு உயரத்திலிருந்து விழுந்தாலும், கடலுக்குள்ள மூழ்கினாலும், நெருப்புல எரிஞ்சாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாத இந்த கருப்பு பெட்டியில இருந்து கிட்டத்தட்ட 30 நாட்கள் வரைக்கும் சிக்னல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆக இப்படிப்பட்ட கருப்பு பெட்டி தான் பல விமான மற்றும் ஹெலிகாப்டர் விபத்துகளோட காரணங்களை கண்டுபிடிக்க உதவியா இருக்கு. அந்த வகையில இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் விபத்துக்கான காரணம் இந்த கருப்பு பெட்டி மூலமா தெரிய வரும். இது மாதிரியான இன்னும் பல செய்திகளை தெரிஞ்சுக்க இணைந்திருங்கள் NewsTN உடன்.